Hello friends, welcome to our YouTube channel My Dynamics and இந்த சேனலில் நீங்கள் CAD and Engineering பற்றின நிறைய வீடியோஸை பார்க்கலாம். ஸோ இன்றைக்கி நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஆங்கிள் கிரைண்டரை எப்படி யூஸ் பண்ணுறது, ஸோ என்னென்ன ஆப்ரேஷன்ஸ் எல்லாமே இந்த ஆங்கிள் கிரைண்டரில் நம்மளால் பண்ண முடியும் அப்படின்ட்டு பார்க்க போகிறோம். ஸோ நீங்கள் ஒரு மெக்கானிக்கல் இன்ஜினியரிங் ஸ்டூடெண்ட்டாக இருந்தீங்கன்னா இது உங்களுக்கு நிச்சயமாக தேவைப்படும். ஸோ இது உங்கள் ப்ராஜெக்ட்ஸை நீங்களே செய்கிறதுக்கு நிறைய ஹெல்ப் பண்ணும். ஸோ இதோட காஸ்ட் எல்லாமே பார்த்திங்கன்னா கம்மியாக தான் வரும், 3000 to 4000 அந்த ரேஞ்சில் தான் இருக்கும். அது மட்டும் இல்லாமல் இது கன்சியூம் பண்ணுற பவரும் ரொம்ப கம்மி. ஸோ ஒரு மெட்டலை கட் பண்ணணும் அப்படின்னா நம்ம நிறையா டைப் ஆஃப் ஆப்ரேஷன்ஸ்க்கு போவோம். ஸோ கேஸ் கட்டிங், பிளாஸ்மா கட்டிங் இந்த மாதிரி போவோம். ஸோ அது எல்லாத்துக்குமே பார்த்தீங்கன்னா காஸ்ட் அதிகமாக இருக்கும். பட் நீங்கள் ஒரு ஆங்கிள் கிரைண்டர் யூஸ் பண்ணிங்கன்னா உங்களோட கட்டிங் காஸ்ட் நிஜமாலே கம்மியாகும். ஸோ அது மட்டும் இல்லாமல் இது ஒரு மல்டிபர்பஸ் டூல். ஸோ அதனால் கட்டிங் ஆப்ரேஷன் மட்டும் இல்லை, ஸோ கிரைண்டிங், ஸோ இந்த மாதிரி நிறைய ஆப்ரேஷன்ஸே பண்ணலாம். ஸோ அதுக்கு நமக்கு தேவை வேறு வகையான டிஸ்க். ஸோ இதை பற்றினா தான் இன்றைக்கி நம்ம டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். ஸோ இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க நோட்டிஃபிகேஷன்ஸோட. எங்கள் சேனலில் இருக்க பழைய வீடியோஸும் செக் பண்ணி பார்க்க மறந்துடாதீங்க. ஸோ இப்போ லோகோவை ஸ்டார்ட் பண்ணுவோம், வீடியோக்குள்ளே போவோம். ஓகே, லெட்ஸ் கெட் ஸ்டார்டட். ஸோ நம்ம வச்சுருக்க இந்த ஆங்கிள் கிரைண்டரோட மாடல் என்னது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இது ஹிக்கோக்கி G10SS அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மாடல். ஸோ அதோட ஒரிஜினல் மேனுஃபேக்சரர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஹிட்டாச்சி. ஸோ அவங்க பவர் டூல்ஸ் பிரான்ச்சை ஹிக்கோக்கி அப்படின்னு சொல்லிட்டு மாற்றிக்கிட்டாங்க. ஸோ கோக்கி அப்படின்றது டூல்ஸ், அது அவங்க ஒரு ஜாப்பனீஸ் நேம் அப்படின்றனால அவங்க ஹிட்கோக்கி அப்படின்னு மாற்றிக்கிட்டாங்க. ஸோ ஃபஸ்ட்டு இந்த ஆங்கிள் கிரைண்டரோட பார்ட்ஸ் எது அப்படின்னு பார்த்துருவோம். ஸோ எக்ஸ்டீரியராக பார்ப்போம். ஸோ நம்ம இன்றைக்கி பேசிக்காக தெரிஞ்சுக்கலாம். ஸோ இது இன்டெப்த்தாக பார்க்குறத நம்ம ஒரு நாளைக்கு நீட்டாக ஃபுல்லாக கழட்டி பார்ப்போம். ஸோ எல்லா உள்ளே எப்படி இருக்கும், ஸோ எதனால் எப்படி இருக்கும் அப்படின்ற விஷயத்தையும் பார்ப்போம். ஸோ இப்போ நம்ம இந்த ஆங்கிள் கிரைண்டரோட பேசிக் பார்ட்ஸ் எங்கெங்கே இருக்குது அப்படின்ட்டு பார்த்துருக்கோம். ஸோ இந்த இடத்துல பார்த்திங்கன்னா சுவிட்ச் இருக்கும். ஸோ இந்த சுவிட்சை நம்ம எங்கே வேணால் ரீப்ளேஸ் பண்ணிக்கலாம். அதாவது இந்த ஹெட்டு திரும்பக்கூடியது. ஸோ இந்த மாதிரி ஹிட்டாச்சி ஒரு சில மாடல் எல்லாமே இந்த மாதிரி ஹெட்டை நம்ம திருப்பி வச்சுக்கிற மாதிரி ஆப்ஷன் நமக்கு இருக்கும். ஆனால் ஒரு சில மிஷின், அதாவது எக்ஸாம்பிளுக்கு பிளாக் அண்ட் டிக்கர், ஸோ இந்த மாதிரி ஆங்கிள் கிரைண்டர்லாம் அது திருப்பி வைக்கிற மாதிரி ஆப்ஷன் இருக்காது. ஸோ இந்த இடத்துல ஒரு க்ரூ மாதிரி கியர் பாக்ஸ்லேயே இருக்கும். ஸோ அதனால் நம்மளால் திருப்பி வச்சுட்டு யூஸ் பண்ண முடியாது. ஸோ அதனால் நீங்கள் ஒரு ஆங்கிள் கிரைண்டர் வாங்குறீங்க அப்படின்னா இந்த மாதிரி ஃப்ளாட் ஹெட் இருக்க மாதிரி, கியர் பாக்ஸ்க்கு ஃப்ளாட் ஹெட் இருக்க மாதிரி வாங்கிக்கிட்டிங்கன்னா ஸோ இந்த சுவிட்சை நீங்கள் எந்த இடத்துல வேணால் திருப்பி போட்டுக்கலாம். ஸோ இந்த இடத்துல வேணும்னா இப்படி வச்சுக்கலாம், இல்லைனா இங்கே கூட நீங்கள் உங்கள் சுவிட்சை வச்சுக்கலாம். ஸோ இந்த 4 பக்கம் எங்கே வேணால் நீங்கள் உங்கள் சுவிட்சை வச்சுட்டு யூஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ இந்த கியர் பாக்ஸ் மேடி பண்ண மெட்டீரியல் எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா அலுமினியம். இந்த கேசிங் அலுமினியம், உள்ளே இருக்க கியர் எல்லாமே ஹார்டன் பண்ண ஸ்டீலாக தான் இருக்கும். ஸோ இந்த என்க்ளோஷர் எல்லாமே பிளாஸ்டிக் தான். ஸோ இது ஹார்ட் பிளாஸ்டிக், இது அதோட கொஞ்சம் வீக்காக இருக்க மாதிரி ஒரு பிளாஸ்டிக் தான். ஸோ இந்த ஆங்கிள் கிரைண்டரில் யூனிவர்சல் மோட்டார் யூஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ அதனால் ப்ரஷஸ் எல்லாம் கொடுத்துருக்காங்க. ஸோ ஒரு சில மாடல் ஆஃப் ஆங்கிள் கிரைண்டர் மற்ற மேனுஃபேக்சர் கிட்ட எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த ப்ரஷ் உள்ளே இருக்க மாதிரி இருக்கும். ஸோ நம்ம இந்த என்க்ளோஷரை கழட்டிட்டு உள்ளே ப்ரஷ்ஷை ரீப்ளேஸ் பண்ணுற மாதிரி அந்த மாதிரி ஒரு சில ஆங்கிள் கிரைண்டரில் இருக்கும். ஸோ இந்த பர்பஸ் ஆஃப் கியர் பாக்ஸ் எதுக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா இது யூனிவர்சல் மோட்டார் ஒரு 14,000 RPM கிட்டத்தில் வேகமாக சுற்றும். பட் நமக்கு அவ்வளோ RPM தேவையில்லை. அதே நேரத்தில் டார்க்கு கொஞ்சம் அதிகமாக தேவை. ஸோ அதனால் இந்த இடத்துல ஒரு கியர் பாக்ஸ் வச்சுருக்காங்க. ஸோ இந்த கியர் பாக்ஸ் 2 வேலை பண்ணுது. ஒன்று ஆங்கிளில் மாற்றுது. ஸோ இப்படி ரொட்டேட் ஆகிற மோஷனை நம்ம 90 டிகிரிக்கு இந்த ஒரு ஆங்கிளில் நம்ம கொடுக்குறோம். ஸோ அதனால தான் இந்த ஆங்கிள் கிரைண்டர்னே சொல்கிறாங்க. ஸோ ரெண்டாவது கியர் பாக்ஸ் பண்ணுற வேலை எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இன்க்ரீஸ் பண்ணுது, டார்க் இன்க்ரீஸ் பண்ணிவிட்டு ஸ்பீடை ரெடியூஸ் பண்ணுது. ஸோ இந்த மோட்டார் ஒரு 14,000 RPMல சுற்றுச்சுன்னா இந்த ஆங்கிள் கிரைண்டர் 11,000 RPM தான் சுற்றும். ஸோ அது ரேட்டட் அவங்க டிஸ்கிரிப்ஷன்லேயே கொடுத்துருப்பாங்க. ஸோ அந்த ஆங்கிள் கிரைண்டரோட ஸ்பீடை பொறுத்து தான் நம்ம யூஸ் பண்ணுற டிஸ்கையும் செலக்ட் பண்ணணும். ஸோ அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இந்த கேபிள், ஸோ இது எல்லா எலக்ட்ரிக் மிஷினரியிலையும் இருக்கும். ஸோ இந்த கேபிள் நம்ம வச்சிடலாம் அடியிலேயே. ஸோ இந்த கியர் பாக்ஸ் ஹோசிங்கில் ஒன்று இருக்கும். அதாவது என்னது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு பட்டன் இருக்கும். ஸோ இது ஆக்சுவலி என்னது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஸ்பிண்டில் லாக் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த பட்டனை அமுத்திட்டிங்கன்னா உங்களால் ஸ்பிண்டில் சுற்ற முடியாது, லாக் ஆகிடும். இது எதுக்காக யூஸ் பண்ணுறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஸோ இயர்லியராக வந்த மாடல் ஆங்கிள் கிரைண்டரில் எல்லாமே எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஸ்பேனர் மாட்டுவோம் இந்த வீல் மாட்டுறதுக்கு. ஸோ அது 2 இருக்கும். ஸோ ஒன்று அடியில் பிடிச்சிருப்போம், இன்னொன்று மேலே பிடிச்சி டைட் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ அந்த விஷயத்தை எலிமினேட் பண்ணணும் அப்படின்ற நோக்கத்தில் தான் இந்த ஸ்பிண்டில் லாக் கொண்டு வந்திருக்காங்க. ஸோ இப்போ காமனாக வர எல்லா ஆங்கிள் கிரைண்டர்லையுமே ஸ்பிண்டில் லாக் இருக்கும். ஸோ அடுத்தது என்னது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதில் ஒரு சேஃப்டி ஃபீச்சர் மாற்றுறதுக்காக இந்த இடத்துல 2 பக்கமும் த்ரெட்டு கொடுத்துருப்பாங்க. ஸோ
ஸோ இப்போ விசிபிளாக இருக்கும். ஸோ இந்த 2 பக்கமும் த்ரெட்டு கொடுத்துருப்பாங்க. ஸோ இது பொதுவாக எல்லா ஆங்கிள் கிரைண்டர்லையுமே 2 பக்கமும் இருக்கும். ஒரு சில ஆங்கிள் கிரைண்டரில் பார்த்திங்கன்னா இந்த இடத்துலையும் நம்ம வந்து இந்த ஹேண்டிலை மாட்டுற மாதிரி இருக்கும். ஸோ இந்த ஹேண்டிலை மாட்டுறதுக்கான நோக்கம் என்ன அப்படின்னு பார்த்திங்கன்னா நமக்கு வந்து பெட்டர் க்ரிப்பு கிடைக்கும். ஸோ பொதுவாக ப்ரொஃபஷனலாக அதிகமாக யூஸ் பண்ணிகிட்ருக்கவங்க நம்ம ஏரியா சைடு எல்லோரும் இதை கழட்டி தூக்கி போட்டுடுறாங்க. ஸோ இந்த பொதுவாக இந்த ஹேண்டிலையும் இந்த கார்டையும் தூக்கி போட்டுருவாங்க. ஸோ ஆக்சுவலி அது வந்து பத்திரமா வச்சுக்கலாம். ஸோ அது நமக்கு யூஸ் ஆகும். ஸோ நம்ம க்ளவுஸ், கண்ணுக்கு மாட்டுற அந்த சேஃப்டி கிளாஸ், ஸோ இதெல்லாம் மாட்டிட்டு நம்ம ஆங்கிள் கிரைண்டரை யூஸ் பண்ணலைனாலும் இந்த கார்டு வந்து நமக்கு நிறைய இடத்துல ஹெல்ப் பண்ணும். ஸோ இந்த ஹேண்டிலோட பர்பஸ் எதுக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த கிரைண்டர் வந்து நம்ம ஈஸியாக பிடிக்கிறதுக்கு நமக்கு இன்னொரு சப்போர்ட்டாக கிடைக்கும். ஸோ இதை வந்து நம்ம 2 பக்கமுமே மாட்டிக்கலாம். ஸோ இந்த பக்கமும் மாட்டிக்கலாம், இந்த பக்கமும் மாட்டிக்கலாம். ஸோ நீங்கள் ஒரு ரைட் ஹேண்ட் யூஸர் இல்லைனா லெஃப்ட் ஹேண்ட் யூஸர்னால் உங்களுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் இதை மாட்டிக்கலாம். ஸோ அடுத்த பார்ட் என்னது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த சேஃப்டி கார்டு. ஸோ இந்த சேஃப்டி கார்டு அப்படின்றது 2 வேலை பண்ணும். ஸோ இது வந்து ஒரு அப்ரசிவ் டிஸ்க். இதை தான் நம்ம ஆங்கிள் கிரைண்டரில் மாட்டி யூஸ் பண்ண போகிறோம். ஸோ இந்த அப்ரசிவ் டிஸ்க் என்ன பண்ணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கட் பண்ணுறப்ப பயங்கரமான ஸ்பார்க்ஸை வந்து வெளியே விடும். ஸோ அந்த ஸ்பார்க்ஸில் என்னென்ன இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த அப்ரசிவ் வீலோட ஒரு சில பார்ட்ஸ் இருக்கும். ஸோ சின்ன சின்ன தூள் இருக்கும். ஸோ அதே மாதிரி அந்த மெட்டலில் இருக்க ஒரு சின்ன சின்ன தூள்லாம் இருக்கும். ஸோ அது வந்து நம்ம மேலே படாமல் இருக்கிறதுக்கு இந்த கார்டு யூஸ் ஆகும். ஸோ அது மட்டும் இல்லாமல் இந்த வீல் வந்து ஹை ஸ்பீடாக சுற்றிட்டு இருக்கக்கூடியது. ஸோ இது வந்து திடீர்னு கலண்டி விழுந்துருச்சுனாலோ இல்லை வந்து ஹை ஸ்பீடாக சுற்றிட்டு இருக்கப்ப சென்ட்ரிஃபியூகல் ஃபோர்ஸ் இருக்கும். அது வந்து ஒரு டென்சைல் ஸ்ட்ரெஸ் இந்த டிஸ்கில் கொடுத்துட்டே இருக்கும். ஸோ அப்போ கூட அந்த டிஸ்க்கு உடையறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ அப்படி உடஞ்சாலும் அது வந்து நம்ம மேலே படாமல் பாதுகாக்கிறதுலையும் இந்த வீல் வந்து நிறைய வேலை செய்யும். ஸோ இது வந்து ரொம்ப முக்கியமான ஒரு அக்சசரிஸ். இது நிறைய பேர் தூக்கி போட்டுருவாங்க. ஸோ அந்த மாதிரி பண்ணாதீங்க. ஸோ அடுத்தது என்னது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த ஃப்ளாஞ்ச் ஹெட்டு தான். ஸோ இந்த ஃப்ளாஞ்ச் வந்து நிறைய ஆங்கிள் கிரைண்டரில் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ரிமூவ் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ கீழே இருக்க பார்ட்டையும் நம்ம ரிமூவ் பண்ணலாம், மேலே இருக்கிறதையும் ரிமூவ் பண்ணுற மாதிரி இருக்கும். பட் இந்த ஆங்கிள் கிரைண்டரில் இது வந்து ஸ்பிண்டிலோடய அட்டாச் ஆகிடுச்சு இந்த ஃப்ளாஞ்ச். ஸோ அதனால் நமக்கு மிஸ் ஆகிறதுக்கான சான்சஸ் ரொம்ப கம்மி. ஸோ நம்ம ஒன்றை மட்டும் கழட்டிட்டு மாட்டுறதுனால இது எப்போவுமே இங்கேயே சேஃப்டியாக இருக்கும். ஸோ இந்த சேஃப்டி கார்டு எப்படி நம்ம ஆங்கிள் கிரைண்டரில் மாட்டலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல அந்த ஸ்பிண்டில் ஹெட்டுலேயே ஒரு குரூ கொடுத்துருப்பாங்க. ஸோ இது வந்து இந்த ஆங்கிள் கிரைண்டரோட சேஃப்டி கார்டு போயிட்டு இப்படி செட் ஆகிற மாதிரி இருக்கும். ஸோ அந்த மாதிரி செட் ஆக விட்டுட்டு என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வித் த ஹெல்ப் ஆஃப் ஸ்க்ரூ ட்ரைவர், ஸோ ப்ளஸ் ஸ்க்ரூ ட்ரைவரை வந்து நம்ம யூஸ் பண்ணி இதை வந்து டைட் பண்ணிக்கலாம். ஸோ இந்த ஆங்கிள் கிரைண்டரில் கார்டு மாட்டுறதுக்கு வந்து இந்த மாதிரி ப்ளஸ் ஸ்க்ரூ இருக்குது. பிகாஸ் இந்த இடத்துல ஸ்க்ரூவோட ஹெட்டும் ப்ளஸில் மாதிரி இருக்குது. ஆனால் ஒரு சில ஆங்கிள் கிரைண்டர் மாடலில் என்ன பண்ணியிருப்பாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆலன் கீ கொடுத்துருப்பாங்க. ஸோ ஆலன் கீயை வச்சு நம்ம டைட் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ பொதுவாக போஷில் அந்த மாதிரி ஒரு சில மாடலில் இருக்கும். ஸோ இதை நான் கம்ஃபர்டபுளாக இருக்கணும் அப்படின்றனால கீழே வச்சு டைட் பண்ணிக்கிறேன். ஸோ இப்போ வந்து நம்ம சேஃப்டி கார்டை வந்து நீட்டாக மாட்டியாச்சு. ஸோ இப்போ வந்து இதை நம்ம எந்த பக்கம் வேணுமோ அதை நம்ம அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். ஸோ ஸ்பார்க்ஸ் அண்டு இந்த டிஸ்க்கு உடஞ்சா நம்ம மேலே தெரிக்காத மாதிரி நம்ம பார்த்துக்கலாம். ஸோ இந்த ஆங்கிள் கிரைண்டரை நம்ம ஃபஸ்ட்டு ஸ்டார்ட் பண்ணுறப்ப என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு கிக் பேக் கிடைக்கும். ஸோ அப்போ மட்டும் நம்ம வந்து இதை ஹேண்டில் ஈஸியாக பிடிச்சிட்டோம்னா அதுக்கப்புறம் இதிலேருந்து எந்த பிரச்சனையுமே வராது. ஸோ நம்ம வந்து மோட்டார் ரன் ஆகிட்டே இருக்கும். ஸோ நம்ம பாட்டுக்கு நம்ம கிரைண்டிங் ஆப்ரேஷன்ஸ் இதெல்லாமே பண்ணிடலாம். ஸோ இப்போ ஆக்சுவலி இந்த மிஷினை வந்து நம்ம கம்ப்ளீட்டாக செட் பண்ணியாச்சு. ஸோ இதில் யூஸ் பண்ணுற இந்த டிஸ்க்ஸை பற்றி பார்ப்போம். ஸோ காமனாக யூஸ் பண்ணுற 3 டைப் ஆஃப் டிஸ்க்கை வந்து நான் கலெக்ட் பண்ணி வச்சுருக்கேன். ஸோ இது 3 தவிர்த்து நிறைய டைப் ஆஃப் டிஸ்க் இருக்குது வேரியஸ் ஆப்ரேஷன்ஸ்க்கு. ஸோ அதை பற்றி நம்ம ஒரு நாளைக்கு பார்ப்போம். பட் இது 3மே காமனாக எல்லா இடத்துலையும் யூஸ் பண்ணிகிட்டு இருக்க டிஸ்க். ஸோ ஃபஸ்ட்டு என்ன டிஸ்க் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆங்கிள் கிரைண்டிங் பண்ணுறதுக்கான டிஸ்க். ஸோ இந்த கிரைண்டர் பண்ணுறதுக்கான டிஸ்க் என்ன இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அப்ரசிவ் மெட்டீரியலால் மேடாக இருக்கும். ஸோ இதில் வந்து நம்ம பின்னாடி யூஸ் பண்ண முடியாது, முன்னாடி மட்டும்தான். ஸோ இந்த 45 டிகிரி ஆங்கிளில் நம்ம ஆங்கிள் கிரைண்டர் வச்சு இப்படி கிரைண்ட் பண்ணுவோம். ஸோ இது எங்கெங்கெல்லாம் யூஸ் பண்ணுவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா வெல்டிங் ப்ரிப்பரேஷனுக்கு. ஸோ வெல்ட் அடிக்கிறதுக்கு முன்னாடி பண்ணுவாங்க. ஸோ வெல்ட் அடித்து அதுக்கப்புறமும் பண்ணுவாங்க. ஸோ அதுக்கப்புறம் எதுக்கு பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த வெல்டு மட்டும் மேலே வந்து பஃப் ஆகி தெரியும். ஸோ அதை வந்து இந்த கிரைண்டிங் பண்ணி ரிமூவ் பண்ணுவாங்க. ஸோ அடுத்த டைப் ஆஃப் டிஸ்க் என்னது அப்படின்னு பார்த்தீங்கன்னா கட் ஆஃப் டிஸ்க். ஸோ இது வந்து மெட்டலை கட் பண்ணுறதுக்கு யூஸ் ஆகும். ஸோ இது வந்து கிரைண்டிங் வீல் மாதிரியே தான் இருக்கும். பட் கிரைண்டிங் வீலோட ரொம்ப மெலிசாக இருக்கும். ஸோ இதை வச்சு நம்ம கிரைண்டிங் பண்ண முடியாது. இது வந்து ஆக்சுவலி ஒரு சின்ன ஆபத்தான பொருள்னே சொல்லலாம். பிகாஸ் இது ரொம்ப மெலிசாக இருக்குது. ஸோ இந்த எல்லா
கட்டிங் டிஸ்க்லேயுமே ஆர்பிஎம் போட்டிருப்பாங்க. ஸோ எக்ஸாம்பிளுக்கு இதில் வந்து 1500 ஆர்பிஎம் போட்டிருக்காங்க. ஸோ இந்த மாதிரி ஆர்பிஎம் போட்டிருந்தாங்கன்னா இந்த ஆங்கிள் கிரைண்டரு அதோட கம்மியான ஆர்பிஎம் ப்ரொடியூஸ் பண்ணுறதா இருக்கும். ஸோ இந்த ஆங்கிள் கிரைண்டரோட ஆர்பிஎம் எவ்வளோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா 11,000. ஸோ அதனால நான் 15,000 வீல் இதில் யூஸ் பண்ணலாம். ஸோ அடுத்தது என்னது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த ஃப்ளாப் டிஸ்க். ஸோ இதுவும் வெல்டு ப்ரிப்பரேஷனுக்கு தான். ஸோ இது கிரைண்டிங் வீலோட கொஞ்சம் சாஃப்டாக ஒர்க் செய்யும். ஸோ இது எப்படி ஃபேப்ரிகேட் பண்ணியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம சாண்ட் பேப்பர் இருக்கும்ல, ஸோ அந்த மாதிரி சாண்ட் பேப்பரை குட்டி குட்டியாக கட் பண்ணி இதில் ஒட்டியிருப்பாங்க சர்க்கிளாக. ஸோ கிரைண்டிங் வீலை கம்பேர் பண்ணுறத விட இந்த ஃப்ளாப் டிஸ்க் வந்து சர்ஃபேஸ் ஃபினிஷ் வந்து நல்லா கொடுக்கும். இப்போ வந்து நம்ம ஆங்கிள் கிரைண்டரில் எப்படி நம்ம டிஸ்க்ஸை மாட்டுறது அப்படின்ட்டு பார்ப்போம். ஸோ உங்கள் ஆங்கிள் கிரைண்டர் எடுத்துக்கோங்க. ஸோ இந்த டிஸ்கை வந்து இந்த இதுக்குள்ளே வச்சுருங்க. ஸோ இதில் சிம்பிளாக இப்படி வச்சுட்டு உங்கள் ஃப்ளான்ஜை வந்து நீங்கள் இந்த இடத்துல கவனிக்கணும். ஸோ ஃப்ளான்ஜில் ஒரு பக்கம் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி ஒரு மெலிசான ப்ரொஜெக்ஷன் இருக்கும். ஸோ இன்னொரு பக்கம் அந்த ப்ரொஜெக்ஷன் இருக்காது. ஸோ இந்த மாதிரி கிரைண்டிங் வீல், இந்த மாதிரி திக்கான வீலுக்கெலாம் என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த ப்ரொஜெக்ஷன் உள்ளே இருக்க மாதிரி பார்த்துக்கணும். ஸோ வந்து ப்ரொஜெக்ஷன் உள்ளே இருக்க மாதிரி மாட்டுறேன். ஸோ அப்படி மாட்டினா தான் இது வந்து அந்த திக்காக இருக்க அந்த கிரைண்டிங் வீலில் பின்னாடியும் அதை வந்து கிரிப்பாக பிடிக்கும், மேலேயும் அதை கிரிப்பாக பிடிக்கும். ஸோ இந்த இது வந்து சென்டராக இருக்க மாதிரி இருக்கும். ஸோ அடுத்து என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஃப்ளான்ஜை வந்து லைட்டாக உங்கள் ஹேண்டு டைட் வச்சுக்கோங்க. வச்சுட்டு ஆங்கிள் கிரைண்டரில் இருக்க இந்த பட்டன் அமுத்திக்கோங்க, ஸ்பிண்டில் லாக்கை. ஸோ ஸ்பிண்டில் லாக்கை அமுத்திட்டு இப்படி திருகுனீங்க அப்படின்னா அது டைட் ஆகும். ஸோ டைட் ஆனதுக்கப்புறம் உங்களோட இந்த விரிஞ்ச் எடுத்து ஸோ இதில் வந்து நீங்கள் லைட்டாக டைட் வச்சுக்கோங்க, அவ்வளோதான். ஸோ ரொம்ப வைக்கணும்னு அவசியம் இல்லை. சாரி, ஸ்பிண்டில் லாக் ரிலீஸ் ஆகிடுச்சு. ஸோ லைட்டாக வச்சா போதும். ஸோ இதை வந்து நம்ம பெர்ஃபெக்டாக மாட்டியாச்சு. ஸோ இப்போ வந்து இதை சிம்பிளாக நம்ம ரன் பண்ணி பார்ப்போம். ஸோ எப்போவுமே நம்ம ஆங்கிள் கிரைண்டரை கனெக்ட் பண்ணக்கப்புறம் நீங்கள் ஃபஸ்ட்டு நோட்டீஸ் பண்ண வேண்டியது என்னது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸோ இந்த சுவிட்ச் வந்து ஆஃப் ஆகிருக்கா அப்படின்னு பார்த்துக்கோங்க. ஸோ அந்த சுவிட்சை ஆன் பண்ணுறதுக்கு முன்னாடி, மெயின் சுவிட்ச் ஆன் பண்ணுறதுக்கு முன்னாடி உங்கள் ஆங்கிள் கிரைண்டர் சுவிட்ச் ஆஃப் ஆகிருக்கா அப்படின்னு பார்த்துக்கோங்க. ஸோ இப்போ வந்து என்னோடய சுவிட்ச் வந்து ஆஃபில் இருக்குது. ஸோ அதனால் மெயின் சுவிட்ச் ஆன் பண்ணுறேன். ஸோ இப்போ என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்கள் ஹேண்டில் நீங்கள் கிரிப்பாக வச்சுக்கோங்க. ஸோ உங்களுக்கு ஏற்ற மாதிரி இந்த கார்டு அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. ஸோ ஸ்டார்டிங்கில் மட்டும் ஒரு சின்ன கிக் பேக் இருக்கும். ஸோ அதை மட்டும் நம்ம கரெக்டாக பார்த்து பிடிச்சிடணும். ஸோ இப்போ என்னோடய சுவிட்சை வந்து நான் ஸ்லைட்லி மேலே தூக்குறேன். இந்த டிஸ்கில் ஸ்டோர் ஆகிருக்க இனர்ஷியானால் என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆங்கிள் கிரைண்டர் நீங்கள் ஆஃப் பண்ணக்கப்புறமா இது கொஞ்சம் நேரம் ஸ்பீடாக சுற்றும். ஸோ அப்போ வந்து அதை ஆஃப் பண்ணுறதுக்கு என்ன பண்ணுவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஸ்பிண்டில் லாக் அமுக்குவாங்க. ஸோ நீங்கள் வந்து அந்த மிஸ்டேக்கை பண்ணக்கூடாது. ஸோ இந்த ஸ்பிண்டில் லாக் அமுக்கிறப்ப என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த கியர் பாக்ஸ்க்குள்ளே எந்த டேமேஜும் ஆகாது. ஸோ இந்த ஸ்பிண்டில் லாக்கை நீங்கள் அமுக்கிறப்ப இந்த இடத்துல வந்து ஸ்பிண்டில் மட்டும் தனியாக வந்து டக்குன்னு ஸ்டாப் ஆகிடும். ஸோ அப்போ இந்த வீலில் இருக்க இனர்ஷியானால் என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த கிரைண்டிங் வீல் வந்து தனியாக கலந்துட்டு வந்துடும். ஸோ அது கலந்துட்டு வந்து எங்கிட்டாச்சும் இடத்துல ஸ்பீடாக ஓடி போய் ஒரு சின்ன ஆக்சிடென்ட் ஏற்படுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஸோ அதுக்கப்புறம் இந்த சுவிட்சில் நம்ம இன்னொரு விஷயம் கவனிக்க வேண்டியது என்னது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த சுவிட்சை வந்து கண்டினியூஸாக எப்படி ஆன் பண்ணி வைக்கிறது, இல்லை வந்து நம்ம ட்ரிகர் மாதிரி எப்படி இதை யூஸ் பண்ணுறது அப்படின்ட்டு பார்ப்போம். ஸோ என்னோடய மெயின் வந்து ஆஃபில் இருக்கான்னு நான் செக் பண்ணிக்கிறேன். ஸோ இப்போ வந்து இந்த சுவிட்சு வந்து மேலே நோக்கி இப்படி விட்டுட்டிங்க அப்படின்னா இந்த சுவிட்ச் வந்து மேலே போய்ட்டு லாக் ஆகிடும். ஸோ இப்போ வந்து இது கண்டினியூஸாக ரன் ஆகிட்டே இருக்கும் அப்படின்னு அர்த்தம். ஸோ இப்போ இந்த சுவிட்சை வேண்டாம், நான் வந்து கட்டிங் மாதிரி சின்ன ஆப்ரேஷன் தான் பண்ண போகிறேன். ஸோ நீங்கள் ட்ரிகர் கண்ட்ரோல்லே வச்சுக்கணும் அப்படின்னா இந்த சுவிட்சை வந்து சும்மா ஸ்லைட் பண்ணால் போதும். ஸோ ஸ்லைட் பண்ணிவிட்டு விட்டிங்கன்னா அது ரிட்டன் வந்துடும். ஸோ ஸ்லைட் பண்ணிவிட்டு மேலே அமுத்தி விட்டிங்கன்னா அது கீழே வராது. ஸோ இது வந்து கண்டினியூஸாக ரன் ஆகிட்டு இருக்கும். ஸோ அது உங்களுக்கு நான் காட்டுறேன். ஸோ இப்போ நான் என்ன பண்ண போகிறேன்னா, இந்த சுவிட்சை வந்து ஸ்லைடு மட்டும் பண்ணுறேன். ஸோ இப்போ நான் கையை விட்டோன்னே என்னாச்சுன்னா மிஷின் ஆஃப் ஆகிடுச்சு. ஸோ இதுவே கண்டினியூஸாக ரன் ஆகணும், நான் கையை வந்து இப்படி தூரமாக இப்படி பிடிச்சிட்டு நான் ரொம்ப நேரம் கிரைண்டிங் பண்ணணும். ஸோ பொதுவாக கிரைண்டிங் மாதிரி ஆப்ரேஷனுக்கு தான் கண்டினியூஸாக சுவிட்ச் ஆன்லேயே இருக்கணும். ஸோ அந்த மாதிரி ஆப்ரேஷனுக்கு எப்படி பண்ணுறதுனா, இதை மேலே தள்ளி அப்படியே ஆன் பண்ணி விட்டுருங்க. ஸோ இப்போ என்னாச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் சுவிட்சை வந்து நான் கையை எடுத்தக்கப்புறமும் மிஷின் ஓடிட்டே இருந்துச்சு, சுவிட்ச் லாக் ஆகிருந்துச்சு. ஸோ நான் இந்த பட்டனை திருப்பி இங்கே கீழே ப்ரெஸ் பண்ணோன்னே இது வந்து ஆட்டோமேட்டிக்காக கீழே ஆஃப் ஆகிடும். ஸோ என்னோடய சுவிட்சை ஆஃப் பண்ணிடுறேன். ஸோ நம்ம கிரைண்டிங் வீல் எப்படி மாட்டினமோ சிமிலர் வே தான் அதை ரிமூவ் பண்ணுறதுக்கும். ஸோ நீங்கள் உங்கள் ஸ்பிண்டில் லாக் அமுத்திக்கோங்க, ஒரு பாயிண்டில் வந்து இது லாக் ஆகும். ஸோ உங்களோட விரெஞ்சை வச்சு எந்த டைரக்ஷன் அப்படின்ட்டு ஆங்கிள் கிரைண்டரில் பார்த்துக்கோங்க, பார்த்துட்டு அதை ரிமூவ் பண்ணிடுங்க.
ஸோ பொதுவாக என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரொம்ப நாள் ஆங்கிள் கிரைண்டர் யூஸ் பண்ண போகிறதில்ல அப்படின்னா, இதை வந்து வீலை வந்து நீங்கள் ரிமூவ் பண்ணி வைக்கிறது உங்களுக்கு ரொம்ப சேஃப். பிகாஸ் இது வந்து என்னாகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஃப்ளான்ச் வந்து இது கூடயே வந்து ரொம்ப டைட்டாக ஃபிக்ஸ் ஆகிடும் துரு பிடிச்ச மாதிரி. ஸோ அது வந்து ரிமூவ் பண்ணுறதுக்கு வந்து ரொம்ப கஷ்டமாயிடும். ஸோ இவ்வளோ நேரம் இந்த ஃபீச்சர்ஸ் எல்லாம் எக்ஸ்பிளைன் பண்ணுறதுக்காக இந்த ஆங்கிள் கிரைண்டர் நமக்கு ரொம்ப ஹெல்ப் பண்ணுச்சு. ஸோ என்னோடய கேரக்டர் எப்படி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, என்கிட்ட ஒரு ₹10 இருந்தாலும் அதில் போய்ட்டு நான் ஒரு டூல்ஸ் வாங்கிட்டு வந்துடுவேன். எனக்கு டூல்ஸ்னால் ரொம்ப பிடிக்கும். ஸோ அந்த மாதிரி இந்த ஆங்கிள் கிரைண்டர் வந்து நான் ரொம்ப நாள் வந்து காசு சேர்த்து வச்சுட்டு இருந்தேன். பட் ரொம்ப ட்ரை பண்ணி இதை வாங்க முடியல என்னால். ஸோ இந்த ஆங்கிள் கிரைண்டர் வந்து எனக்கு கொடுத்தது யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சன்பீம் ஜென்ரேட்டர்ஸ் பாண்டிச்சேரி. ஸோ அவங்க வந்து எனக்கு இந்த ஆங்கிள் கிரைண்டர் கொடுத்துருக்காங்க. ஸோ இது வந்து எனக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. ஸோ இந்த நேரத்தில் அவங்களுக்கும் ரொம்ப ஒரு தேங்க்ஸை நான் தெரிவிச்சுக்கிறேன். பிகாஸ் அது ஆக்சுவலி ரியலி ஒரு கிரேட் ஹெல்ப் இல்லையா? ஸோ ஐ ஹோப் இந்த வீடியோ நிச்சயமாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். ஸோ உங்களுக்கு ஏதாச்சும் டவுட் இருந்துச்சுன்னா ஃபீல் ஃப்ரீ டு கமெண்ட். எங்கள் சேனலில் இருக்க பழைய வீடியோஸையும் செக் பண்ணி பார்க்க மறந்துடாதீங்க. ஸோ இந்த மாதிரி ஒரு ஆங்கிள் கிரைண்டர் உங்களால் வாங்க முடியும் அப்படின்னா நிச்சயமாக வாங்கி வச்சுக்கோங்க. ஸோ அது வந்து நிச்சயமாக உங்களுக்கு ஹெல்ப் பண்ணும். உங்களுக்கு நிறைய விஷயத்த கற்றுக் கொடுக்கும். ஸோ சின்ன சின்ன விஷயம் நீங்கள் உடனே நினச்சிங்கன்னா அதை ஃபேப்ரிகேட் பண்ணுறதுக்கும் இந்த ஆங்கிள் கிரைண்டர் ரொம்ப உங்களுக்கு ஹெல்ப் பண்ணும். ஸோ அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு CAD அண்ட் இன்ஜினியரிங்கில் ஏதாச்சும் ஹெல்ப் வேணும் அப்படின்னா என்னோடய மெயிலுக்கு மெயில் பண்ணுங்கள். ஸோ உங்கள் கூட சேர்ந்து ஒர்க் பண்ணுறதுல எனக்கு ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கேன். ஸோ அது மட்டும் இல்லாமல் எங்கள் ஏரியாவில் ஒரு ப்ராப்ளம் இருக்குது. ஸோ ஒரு மிஷின் இருந்துச்சுன்னா அந்த ப்ராப்ளம் சால்வ் ஆயிடும். அதுக்கு ஒரு மிஷின் நம்ம யோசித்து கண்டுபிடிக்கணும் அப்படின்ற மாதிரி ஐடியா உங்களுக்கு இருந்துச்சுன்னா ஃபீல் ஃப்ரீ டு கான்டாக்ட் மீ. எனக்கு வந்து அந்த மாதிரி ப்ராஜெக்ட்ஸ் பண்ணுறதுல ரொம்ப இன்ட்ரெஸ்டடாக இருக்கேன். ஸோ நம்ம 2 பேரும் சேர்ந்து ஒர்க் பண்ணலாம். ஸோ இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நோட்டிஃபிகேஷன்ஸோட எங்கள் சேனலில் இருக்க பழைய வீடியோஸையும் செக் பண்ணி பார்க்க மறந்துடாதீங்க. ஸோ நம்ம அடுத்த வீடியோவில் சந்திப்போம். பை.